வணக்கம். நம்ம திருப்பூர் எஸ்எம் கார்ஸுங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் காங்கேயம் போகிற வழியில் ராக்கியாபாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 300 அடிக்கு முன்னாடியே நம்ம ஆஃபீஸ் செயல்படுது. இப்போ நம்மக்கிட்ட 7 சீட்டர் ப்ளஸ் 5 சீட்டர் பெரிய வண்டி என்னென்ன இருக்குங்கிறத இந்த ரிவ்யூவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்கன்னா S5 2019 மாடல், ஒரு ஓனர், டீசல் வண்டி, 1,20,000 கிலோமீட்டர் இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வண்டிங்க. மற்ற வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியோ மற்றபடி பெயிண்ட் டச்சப்போ எதுவும் இல்லாத வண்டி சூப்பரான வண்டி. 2019 மாடல், ஒரு ஓனர், வண்டி 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டியினுடைய விலை பார்த்திங்கன்னா 11 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் பண்ணிவிட்டு வண்டி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் ஃபைனான்ஸ், லோக்கல் ஃபைனான்ஸ், கஸ்டமர் ப்ரொஃபைலில் பேஸ்டு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். விசிட் பண்ணி பாருங்கள். எஸ்எம் கார்ஸ், திருப்பூர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா XUV 500ங்க. மகேந்திரா XUV 500 W8 2012 மாடல், 2 ஓனர், டீசல் வண்டி. 1,60,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கும். டயர் கண்டிஷன் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ப்ராப்பராக இருக்கும். வண்டியினுடைய விலை 7 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ், திருப்பூருங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவான்னா 2009 மாடல், 2 ஓனர், G4 வேரியன்ட், ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வர வண்டி. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வண்டி. நான் ஆக்சிடென்ட் வெஹிக்கிள். வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி 2009 மாடல், 2 ஓனர். கஸ்டமர் 7-10 இந்த மாதிரி கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. 7 ரூபா ஃபைனலைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு பேங்க் ஃபைனான்ஸ், லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ், திருப்பூருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் S-கிராஸுங்க. 1.3 வேரியண்ட்டுங்க. ஆல்பா வேரியண்ட்டு சேர்ந்தது, டீசல் வண்டி. 2018 மாடல், ஒரு ஓனருங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கும். நான் ஆக்சிடென்டல் வெஹிக்கிள். ப்ராப்பரான சர்வீஸ் ரெக்கார்டில் வண்டியினுடைய ஃபீச்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, டூயில் ஏர் பேக்கு, ABS, அலாய் வீல்ஸ் எல்லாமே ப்ராப்பராக எல்லாமே டச் ஸ்க்ரீன் மோக்கொண்டு ரிவர்ஸ் கேமரா கூட. வண்டியினுடைய விலை கஸ்டமர் 8,50,000 ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா பேங்க் ஃபைனான்ஸ் பொறுத்தளவு 75%, 80% இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் ப்ரொஃபைல் பேசிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். எஸ்எம் கார்ஸ், திருப்பூருங்க.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிற டஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ஒரே ஓனருங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, வெரி விஐபி நம்பர் உள்ள வண்டி. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் 2013 மாடல், ஒரு ஓனர். 1,35,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்குங்க. வண்டி குட் கண்டிஷன் வண்டி, ப்ராப்பர் சர்வீஸில் இருக்கக்கூடிய வண்டி. டயர் கண்டிஷன் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். வண்டியினுடைய ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ஒரு ஓனர். 110 பிஹெச்பி இன்ஜின் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, டூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். ப்ராப்பராக இருக்கக்கூடிய வண்டி. வண்டியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 5,50,000 கோட் பண்ணுறோம். நம்ம நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் ஆல்ரெடி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் நம்ம ஆஃபீஸ் எஸ்எம் கார்ஸ்லேயே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இன்னொரு டஸ்டர் தான் இதுவுமே. 2013 மாடல், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர். இந்த வண்டி நம்பரும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர். வண்டி 2526, 110 பிஹெச்பி இன்ஜினுங்க. 2013 மாடல், ஒரு ஓனர். காரினுடைய ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, டூல் ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீனோட வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வண்டி. வண்டியினுடைய விலையை வந்து 5,75,000 கேட்குறோம். நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ், திருப்பூருங்க. இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. ஹோண்டா சிட்டி 2014 மாடல், சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் வண்டி. இந்த வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி, சன்ரூப் வரக்கூடிய வண்டிங்க. 2014 மாடல், ஒரு ஓனர். 1,44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். 4 டயருமே புதுசு போட்டிருப்பாங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டியினுடைய விலை வந்து கஸ்டமர் 6,75,000 கோட் பண்ணுறாரு. நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமருடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா 6 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம். லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுக்குறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் எஸ்எம் கார்ஸ், காங்கேயம் ரோடு, திருப்பூருங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற வண்டிகள் எல்லாமே வந்து வீடியோ கிளிப்ஸில் எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. விசிட் பண்ணி பாருங்கள் எஸ்எம் கார்ஸுங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேயம் போகிற வழியில் ராக்கியாபாளையம் பிரிவு ஜேஎம்ஜே ஸ்கூலெல்லாம் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தாண்டோன்னையும் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் ஃபர்னிச்சர்னு ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம் கிடைக்கும். அது பார்த்தா நம்ம ஆஃபீஸ் பிரம்மாண்டமான ஷோரூம் ஆஃபீஸுங்க. நம்மளது எல்லா சர்வீஸுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கலாம். உங்களுக்கு எதாவது இதில் வண்டியிலையோ மற்றபடி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஆஃபீஸினுடைய நம்பர் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். நம்ம கான்டாக்ட் நம்பரையும் நான் சொல்லிடுறேன். 9843667678, 9750627000, 9843267678. இந்த நம்பருக்கு எல்லாத்தையுமே நீங்கள் கூப்பிடலாம். கூப்பிட்டு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.